Hi, hello, welcome all to the new video. அஜித் குமார் இப்போ ஆதிக் ரவிச்சந்திரன் டைரக்ஷன்ல குட் பேட் அக்லி படத்துடைய ஷூட்டிங் ஸ்பெயின் பல்கேரியில வச்சு படத்துடைய ஷூட்டிங் ஸ்பீடா இப்ப நடந்து வந்துட்டு இருக்கு. அஜித் குமாருடைய ஸ்டைலிஷான பியர்ட் லுக்ல இருக்கும் இம்பார்ட்டன்ட் போர்ஷன்ஸ் ஸ்பெயின் பல்கேரியில வச்சு ஆதிக் ரவிச்சந்திரன் இப்ப ஷூட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த ஸ்பெயின் பல்கேரியா ஸ்கெட்யூல் இந்த மாதம் நவம்பர் 22, 23 வரைக்கும் ஷூட்டிங் இருக்கும். இதை முடிச்சதுக்கு அப்புறம் அடுத்த மாதம் டிசம்பர்ல ஹைதராபாத்ல வச்சு படத்துடைய இம்பார்ட்டன்ட் சீன்ஸ் எல்லாமே ஆதிக் ஷூட் பண்ண பிளான் பண்ணிருக்காரு. இப்ப வந்த லேட்டஸ்டான அப்டேட், அஜித் குமாருடைய 64வது படம் AK-64 படத்தை மறுபடியும் சிவா டைரக்ட் பண்ண போறாருன்னு ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ப்ரொடியூசர் ஞானவேல் ராஜா இன்னைக்கு கொடுத்த தெலுங்கு இன்டர்வியூல கங்குவா 2 படத்தை கண்டிப்பா நாங்க ஸ்டார்ட் பண்ணுவோம், பட் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் சிவா சாருக்கு ஏர்லி கமிட்மெண்ட் அஜித் சார் கூட இருக்கு. ஸோ அஜித் சார் கூட அடுத்த படத்தை முடிச்சதுக்கு அப்புறமா தான் கங்குவா 2 படத்தை கண்டிப்பா நாங்க ஸ்டார்ட் பண்ணுவோம்னு ரீசன்ட் தெலுங்கு இன்டர்வியூல ப்ரொடியூசர் ஞானவேல் ராஜா ஒஃபிஷியலாவே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஸோ இன்னைக்கு சோஷியல் மீடியாஸ் ஃபுல்லா AK-64 ஹேஷ்டாக் சோஷியல் மீடியாஸ் ஃபுல்லா ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. AK-64 படத்தை சிவா டைரக்ஷன்ல சன் பிக்சர்ஸ், சத்யஜோதி பிலிம்ஸ் இல்லைன்னா ஆந்திரால இருக்கும் தெலுங்கு ப்ரொடக்ஷன் கம்பெனி ப்ரொடியூஸ் பண்ண நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு அப்டேட்ஸ் வந்திருக்கு. முன்னாடி அஜித் குமார் அண்ட் சிவா காம்போல வர அடுத்த படத்துடைய டைட்டில் வரும் படத்தை சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் ப்ரொடியூஸ் பண்ண போறாருங்கிற மாதிரி முன்னாடி நியூஸ் எல்லாமே வந்திருக்கு. ஹைதராபாத்ல ஷூட்டிங் இருக்கும்போது அஜித் குமார் டைரக்டர் பிரசாந்த் நீலை மீட் பண்ணியிருந்தாரு. ஸோ AK-64 படத்தை பிரசாந்த் நீல் தான் டைரக்ட் பண்ண போறாருன்னு அன்னைக்கு சோஷியல் மீடியாஸ்ல நிறைய ரூமர் ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. இப்போ அஜித் குமார் குட் பேட் அக்லி அண்ட் விடாமுயற்சி இந்த 2 படங்களை தான் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காரு. ஸ்பெயின் பல்கேரியில வச்சு அஜித் குமார் ஸ்டைலிஷான பியர்ட் லுக்ல இப்ப படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. இந்த மாதம் ஷூட்டிங் முடிச்சதுக்கு அப்புறம் அடுத்த மாதம் விடாமுயற்சி படத்துல கிளீன் ஷேவ் லுக்ல ஒரு ஸ்பெஷல் சாங்ல நடிக்க போறாரு. டிசம்பர் மாதத்தோட இந்த 2 படங்களுடைய கம்ப்ளீட் ஷூட்டிங்குமே ஃபினிஷ் பண்ணிட்டு 2 டைரக்டர்ஸ் கிட்டையும் அஜித் குமார் ரொம்பவே ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காரு. ஜனவரி மாதம் துபாயில் நடக்க இருக்கும் கார் சாம்பியன்ஷிப் ரேசிங்ல அஜித் குமார் பார்ட்டிசிபேட் பண்ண போறாருன்னு கன்ஃபார்ம் ஆயிருக்கு. மகள் திருமேரி டைரக்ஷன்ல விடாமுயற்சி படத்திலேருந்து அஜித் குமார் அண்ட் த்ரிஷா உடைய ஸ்பெஷல் சாங் நவம்பர் 17க்கு ஸ்பெயின்ல வச்சு ஷூட் பண்ண பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆல்ரெடி டீம்ல இருந்து நிறைய பேர் ஸ்பெயினுக்கு லொகேஷன் பார்க்க போயிருந்தாங்க. இப்போ நவம்பர் 17லேருந்து போஸ்ட்போன் பண்ணி டிசம்பர் மாதம் 7 நாள் இந்த சாங் சீக்வன்ஸுக்காக அஜித் குமார் ரீசெண்டா டேட் கொடுத்திருக்காரு. இந்த சாங் சீக்வன்ஸ்ல அஜித் குமார் கிளீன் ஷேவ் லுக்ல இருப்பாரு. இப்போ குட் பேட் அக்லி படத்துக்காக அஜித் குமார் ஸ்டைலிஷான பியர்ட் லுக்ல நடிச்சிட்டு இருக்காரு. இந்த பியர்ட் போர்ஷன்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டா ஷூட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா தான் விடாமுயற்சி படத்துல கிளீன் ஷேவ் லுக்ல சாங் ஷூட் பண்ண போறாங்கன்னு லேட்டஸ்டா அப்டேட் வந்திருக்கு. விடாமுயற்சி படத்துல நடிகை ரெஜினா கெசென்ட்ரா, நடிகர் ஆரோவ் அண்ட் சஞ்சய் சாராவுடைய டப்பிங் போர்ஷன்ஸ் சக்சஸ்ஃபுல்லா நாக் ஸ்டுடியோஸ் சென்னையில வச்சு கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் இயர் ஜனவரி 9th இல்லைனா 10th சங்கராந்தி ஸ்பெஷலா விடாமுயற்சி படத்தை வேர்ல்ட் வைடா ரிலீஸ் பண்ண டீம் இப்போ ரீசெண்டா பிளான் பண்ணியிருக்காங்க. படத்துடைய டிஜிட்டல் ஸ்ட்ரீமிங் ரைட்ஸ் ரெக்கார்ட் பிரைஸான 100 கோடிக்கு அமேசான் பிரைம் வீடியோ வாங்கியிருக்காங்க.